ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சேனைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சேனைக்கிழங்குடைய தோலெல்லாம் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணுவோமோ அதே மாதிரி இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்து நம்ம ஆயிலில் பொரிக்கும் போது ஆயில் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா ஆயில் ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கட் பண்ண சேனைக்கிழங்கை சேர்த்து பொன்னிறமாக ஆக வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே கலர் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் சாப்பிடும்போது நவுத்து போன சிப்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அது பார்க்கும்போதே தெரியும் கிறிஸ்பினஸ் ஆனது. அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நல்லா கிறிஸ்பினஸ் ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். இது சாப்பிட்றதுக்கு குச்சிக்கிழங்கு சிப்ஸுடைய டேஸ்ட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் உப்பும் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது சவுண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.